நாங்கள் இணைந்திருப்பது சங்கமம் வானொலியின் புதன்கிழமைக்கான காலை நேர ஒலிபரப்பு. இந்த வேளையிலும் எங்களுடன் ஊழியர் சௌரி ஜான்சி ஆண்டன் அவர்கள் இணைந்திருக்கிறார். லண்டன் யூகேயிலிருந்து ஜெபங்களுக்கூடாக, துதிகளுக்கூடாக, பாடல்களுக்கூடாக, வேத வார்த்தைகளுக்கூடாக, வேத வாசிப்புக்கூடாக கடந்து செல்ல கர்த்தர் உதவி செய்வாராக. கர்த்தருடைய கரத்திலே அவரையும் அவர் குடும்பத்தாரையும் ஒப்புவிப்போம். துதிகள், பாடல்கள், ஜெபங்கள் எடுத்து வருகின்ற பொழுதும் கர்த்தருடைய நாமத்தை உயர்த்துகின்ற பொழுதும் கர்த்தருடைய நாமம் உயர்த்தப்பட அவர் இறங்கி வந்து ஆசீர்வதிக்க கட்டளை கத்தர் ஆயத்தமாயிருக்கிறார். கத்தருக்கு நன்றி செலுத்துவோம். கத்தருடைய கரத்திலே ஒப்புவிப்போம். இந்த வேளையிலிருந்து ஊழியரை வரவேற்றுக் கொண்டு அவருக்கு மாலை வணக்கங்களை கூறி வாழ்த்தி வரவேற்றுக் கொண்டு அவரிடம் ஒப்படைப்போம். வழிநடத்துக்களமா. காட் பிளஸ் யூ. ஆமேன். ஆமென். ஆமென். வானொலியோடு இணைந்திருக்கும் அன்பான நேயர்களாகிய உங்கள் ஒவ்வொருவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் வாழ்த்துகிறேன். இன்றைய நாளிலும் தேவனை ஆராதிப்பதற்காக தன்னுடைய பாதத்தில் நாங்கள் ஒரு மனமாக கூடி வந்திருக்கிறோம். தேவனை ஆராதிக்க போகிறோம். அதற்கு முன்பாக 57வது சங்கீதத்தை நாங்கள் வாசிக்க கேட்டு ஆராதனை கூடாக கடந்து செல்வோம். எனக்கு இரங்கும் தேவனே, எனக்கு இரங்கும், உம்மை என் ஆத்துமா அண்டிக் கொள்கிறது. விக்கினங்கள் கடந்து போக மட்டும் உமது செட்டைகளின் நிழலிலே வந்து அடைவேன். எனக்காக யாவையும் செய்து முடிக்கப் போகிற தேவனாகிய உன்னதமான தேவனை நோக்கி கூப்பிடுவேன். என்னை விழுங்க பார்க்கிறவன் என்னை நிந்திக்கையில் அவர் பரலோகத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி என்னை ரட்சிப்பார். தேவன் தமது கிருபையையும் தமது சத்தியத்தையும் அனுப்புவார். என் ஆத்துமா சிங்கங்களின் நடுவில் இருக்கிறது. தீயை இறைக்கிற மனுபுத்திரருக்குள்ளே கிடக்கிறேன். அவர்கள் பற்கள் ஈட்டிகளும் அம்புகளும், அவர்கள் நாவு கருக்கான பட்டயமுமாயிருக்கிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும். உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. என் கால்களுக்கு கண்ணிய வைத்திருக்கிறார்கள். என் ஆத்துமா தொய்ந்து போயிற்று. எனக்கு முன்பாக குழிய வெட்டியே அதன் நடுவில் விழுந்தார்கள். என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது. தேவனே, என் இருதயம் ஆயத்தமாய் இருக்கிறது. நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். என் மகிமையே வீணையே சுரமண்டலமே விழியுங்கள். அதிகாலையில் விழித்துக் கொள்ளுவேன். ஆண்டவரே, ஜனங்களுக்குள்ளே உம்மை துதிப்பேன். ஜாதிகளுக்குள்ளே உம்மை கீர்த்தனம் பண்ணுவேன். உமது கிருபை வான பரியந்தமும் உமது சத்தியம் மேகமண்டலங்கள் பரியந்தமும் எட்டுகிறது. தேவனே, வானங்களுக்கு மேலாக உயர்ந்தருளும். உமது மகிமை பூமி அனைத்தின் மேலும் உயர்ந்திருப்பதாக. ஆமென். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நான் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இந்த நல்ல நேரத்தை உம்முடைய பாதத்தில் நின்று உம்மை ஆராதிக்க செய்த கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். நீர் தந்த நல்ல நாளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. இன்றைய நாள் முழுவதும் நீர் எங்களை கரம் பிடித்து நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய சமூகம் எங்களுக்கு முன்பாக சென்றதற்காக உமக்கு நன்றி. தெளிந்த புத்தியையும் ஞானத்தையும் தந்து நீர் வழி நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி ஆண்டவரே. எங்கள் கைகளை பலப்படுத்தி, எங்கள் கால்களை திடப்படுத்தி நீர் எங்களை நடத்தி கொண்டு வார அதிசயமான உம்முடைய அற்புதமான கிருபைகளுக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உனக்கு நான் மகாபெரிய பலமும் கேடகமுமாய் இருப்பேன் என்று சொன்னவரே. என் சமூகம் எனக்கு முன்பாக செல்லும் என்று சொன்னது அந்த வார்த்தைகளின்படி உம்முடைய சமூகம் இந்த இன்றைய நாளிலும் எங்களுக்கு முன்பாக சென்றது ஆண்டவரே. நான் என்னோடு கூட இருந்து செய்யும் காரியம் பயங்கரமாய் இருக்கும் என்று சொன்னவரே. நீர் நல்ல தேவனாய், கிருபையுள்ள தேவனாய், அதிசயமுள்ள தேவனாய் எங்களோடு இருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்துதிக்கிறேன். நீர் மகா உன்னதமான தேவன் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் மகா பெரியவர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சமாதான கர்த்தர் என்றும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இம்மட்டும் எந்த ஒரு பொல்லாப்பும் அணுகாமல் எங்களை காத்து நடத்தின தேவன், உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து எங்களை நடத்தின தேவன், சத்துருவின் கரத்தில் எங்களை ஒப்புக் கொடுக்காமல் உம்முடைய கரத்தின் பிடியில் வைத்து நீர் நடத்திய கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தாயின் கருவில் இருந்து எங்களை தெரிந்து கொண்ட தேவன், உமக்காகவே எங்களை முன்குறித்து இதுவரையும் நடத்தி கொண்டு வார கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. உம்முடைய பாதத்தில் நிற்க தகுதியானவர்களாக எங்களை நீர் மாற்றி அமைத்த தேவன் ஆண்டவரே. ஒரு குயவன் கையில் இருக்கும் களிமண் போல எங்களை வரைந்து உமக்கு பிரியமான பாத்திரங்களாக, உம்மை துதிக்கும் பாத்திரங்களாக எங்களை நீர் மாற்றி அமைத்ததற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எண்ணி முடியாத நன்மைகளை எங்களுக்காக செய்தவரே. தாயின் கருவிலிருந்து எங்களை தெரிந்து கொண்ட நாளிலிருந்து நன்மைகளை மட்டும் நீர் எங்களுக்காக செய்து கொண்டு வருவதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே.
எங்களை நீர் விட்டு விலகாமலும் எங்களை கைவிடாமலும் இருக்கிற கிருபைகளுக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா, ஸ்தோத்திரம் தகப்பனே. ஆவியான தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நேரத்தில் எங்கள் மத்தியில் அசைவாடிக்கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஸ்தோத்திரம் ஐயா. உள்ள நிறைவோடு உம்மை துதிப்பேனே, என் இயேசுவே உமக்கே ஆராதனை. மன நிறைவோடு உம்மை தொழுவேனே, அன்பு நேசரே உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை. தாயின் கருவிலே என்னை தெரிந்தவரே, குயவனை போல் என்னை வரைந்தவரே, உந்தன் தோள் மீது சுமந்தீரே, சொந்தமாயாக்கினீரே, கிருபையினால் வாழ வைத்தவரே. உந்தன் தோள் மீது சுமந்தீரே, சொந்தமாயாக்கினீரே, கிருபையினால் வாழ வைத்தவரே. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை. எண்ணி முடியாத நன்மைகள் செய்தவரே, கடைசி வரை கூட இருப்பவரே, என்னை விட்டு நீர் விலகுவதில்லை, ஒருபோதும் கைவிடவில்லை. அப்பா உன் அன்பிற்கு அளவே இல்லை. என்னை விட்டு நீர் விலகுவதில்லை, ஒருபோதும் கைவிடவில்லை. அப்பா உன் அன்பிற்கு அளவே இல்லை. ஆராதனை ஆராதனை ஜீவன் தந்தவரே ஆராதனை. எங்களுக்காகவே ஜீவனை தந்த எங்கள் நல்ல தேவனே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. கடைசி வரை கூட இருப்பேன் என்று சொன்ன தேவன் நீர். நீர் வார்த்தையில் மாறாத தேவனாய், நீர் உண்மையுள்ள தேவனாய் எங்களோடு இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதுவரையும் எங்களை உம்முடைய தோளில் சுமந்து வந்த உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய சொந்த பிள்ளைகளாக எங்களை மாற்றின கிருபைக்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய அளவில்லாத கிருபையால் நீர் எங்களை வாழ வைத்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உள்ளத்தின் அடி ஆழத்தில் இருந்து உம்மை ஆராதிக்கிறேன். மன நிறைவோடு உம்மை ஆராதிக்கிறேன் ஆண்டவரே. உமக்கு ஸ்தோத்திரம். எங்களுக்காக ஜீவன் தந்த எங்கள் நல்ல தேவன் நீர் என்று உம்மை ஆராதிக்கிறேன். ஸ்தோத்திரம் ஆவியானவரே, ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஆராய்ந்து முடியாத பெரிய காரியங்களையும் எண்ணி முடியாத அதிசயங்களையும் செய்கிற உமக்கு ஒப்பான தேவன் வேறு யாரும் இல்லை என்று உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. நீர் வல்லமையுள்ள தேவன் என்று உம்மை துதிக்கிறேன். உம்முடைய வல்லமையுள்ள செயல்களுக்காக நான் உம்மை துதிக்கிறேன் ஆண்டவரே. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். கர்த்தர் நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தத்தை கேட்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஆரோக்கியமும் பரிபூரண சமாதானமும் தரும் தேவனுமாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். பயப்படாதே, உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்தேன் என்று சொன்னவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். இதயம் நொறுங்குள்ளவர்களை குணமாக்கி காயம்பட்டும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நன்றி ஆண்டவரே. சத்துருவின் வல்லமைகளை எதிர்த்து நிற்க எங்களுக்கு பலம் தந்த தேவன் நீராய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். என் நாமத்திற்கு பயந்திருக்கும் உங்கள் மேல் நீதியின் சூரியன் உதிக்கும் என்று சொன்னவரே, உம்முடைய நாமத்திற்கு பயந்து நாங்கள் உம்முடைய பாதபடியில் வந்து பயத்தோடும் பக்தியோடும் நிற்கும் போதெல்லாம் நீதியின் சூரியனாய் நீர் எங்கள் மேல் இறங்கும் தேவன். நீதியின் சூரியனாய் எங்கள் மேல் இறங்கி உம்முடைய பரிசுத்தமான கரத்தால் எங்களை ஆசீர்வதிக்கிற கிருபைக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய நாமத்தை நாங்கள் பிரஸ்தாபப்படுத்தும் நேரம் எல்லாம் இறங்கி வந்து நான் உங்களை ஆசீர்வதிப்பேன் என்று சொன்னவரே,
எங்களை ஆசீர்வதிக்கிற உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி. பரிசுத்தமான உம்முடைய கரத்திற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. எங்கள் மேல் நீர் வைத்த கண்ணோக்கத்திற்காக உமக்கு நன்றி. நாங்கள் நடக்கும் பாதைகளை நீர் அறிந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நான் உனக்கு துணையாயிருந்து உன்னோடு கூட நான் இருந்து செய்கிற காரியம் பயங்கரமாயிருக்கும் என்றவரே. நான் உனக்கு துணை நிற்பேன் என்றவரே. திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொன்னவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை நீர் எங்களுக்காக தெரியப்படுத்தின தேவன். அந்த நாமத்தை தெரிந்த எங்களை உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து ஆசீர்வதிப்பேன் என்று எங்களுக்கு வாக்குத்தத்தம் தந்த தேவன். நீர் அந்த வாக்கில் உண்மையுள்ள தேவனாயிருந்து உயர்ந்த அடைக்கலத்தில் வைத்து நீர் எங்களை ஆசீர்வதித்துக் கொண்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. அவன் என்னிடத்தில் வாஞ்சியாய் இருக்கிறபடியால் அவனை விடுவிப்பேன். என் நாமத்தை அவன் அறிந்திருக்கிறபடியால் அவனை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பேன் என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். தாழ்மையில் இருக்கும் எங்களை தயவாய் தூக்கி எடுத்த தேவன். எங்கள் இல்லங்களில் நீர் எம்மோடு ஜீவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு ஜீவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவன் நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீர் எமக்கு பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகளை எல்லாம் செம்மைப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை துதிக்கிறேன். என் கால்களை மான் கால்களாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்துவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நான் உனக்கு மகாபெரிய பலமும் கேடகமுமாய் இருப்பேன் என்று சொன்னவரே. நீர் எங்கள் மேல் கண்ணோக்கமாய் இருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வார்த்தைகள் மூலம் எங்களோடு உடன்படிக்கை செய்த தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உன் ஆயுசு நாட்களை பூரணப்படுத்துவேன் என்று சொன்னவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். சகல ஜனங்களை பார்க்கிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக நான் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் சகல விதமான ஆறுதலின் தேவனாய் துயரப்படுகிறவர்களுக்கும் சிறுமைப்படுகிறவர்களுக்கும் ஆறுதல் செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் சகல நோய்களையும் உன்னை விட்டு விலக்குவார் என்று சொன்ன வார்த்தைகளுக்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் பலவீனமான நேரங்கள் எங்கள் மருத்துவராக இருந்து எங்களை பலப்படுத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு நன்றி. ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை வாழ செய்யும் தேவனாய் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. உன் தேவனானவர் பூமியில் உள்ள சகல ஜாதிகளிலும் உன்னை மேன்மையாக வைப்பார் என்றவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நாங்கள் செல்லும் இடமெல்லாம் எங்களை கனப்படுத்தி மேன்மைப்படுத்துகிற தேவன் நீர். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. உன் கற்பத்தின் கனியும் உன் மிருக ஜீவன்களின் பலனும் ஆசீர்வதிக்கப்படும் என்று சொன்னவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். போகையிலும் வருகையிலும் நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்பாய். நாங்கள் போகும் இடமெல்லாம் நீர் எங்களோடு கூட வருகிற தேவன், எங்களோடு கூட நடக்கிற தேவன் ஆண்டவரே. எங்களுக்கு எதிராக எழும்பும் எங்கள் சத்துருக்களை எங்களுக்கு முன்பாகவே நீர் முறியடிக்க செய்து கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நாங்கள் கையிட்டு செய்யும் வேலைகள் ஒவ்வொன்றையும் நீர் ஆசீர்வதித்து எல்லைகளை விசாலமாக்கி தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. வார்த்தைகள் ஒவ்வொன்றாலும் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவன் நீர். ஒவ்வொரு வார்த்தைகளையும் நாங்கள் நம்பி உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கும் போது அந்த பரிசுத்தமான உண்மை உள்ள வார்த்தைகளால் எங்களை ஆசீர்வதிக்கிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்களை பலப்படுத்தும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன். எனக்காகவே யாவையும் செய்து முடித்தார் அவரே என் ராஜாவே. குற்றம் குறையாவும் மன்னித்தென்னை வாழ வைத்தார் அவரே என் ராஜாவே. ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். மகிமையோடு வாழ்பவரே, மாறிடாத என் நேசரே, நித்தியரே நீரே சத்தியரே, இம்மட்டு முதவினைய வினேசரே,
காண்கின்ற தெய்வம் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர் என்னை. காண்கின்ற தெய்வம் நீரே, கடைசி வரை கரை சேர்த்திடுவீர். ஆராதனை என் ராஜாவுக்கே தார செலுத்திடுவே. வல்லமை நிறைந்த இயேசுநாதா, வாழ்த்தி வணங்குவேன் உன் நாமத்தை. வேறொரு நாமம் இல்லை பணிந்திடவே, விண்ணகம் போற்றிடும் தேவன் நீரே. வல்லவர் நீர்தானையா, வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். வல்லவர் நீர்தானையா, வாழும் வரை உம்மை தொழுதிடுவேன். ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். உலகில் வாழும் நாட்களெல்லாம் உன்னோடு இருப்பேன் என்றவரே, உயர்ந்த அடைக்கலமானவரே, உன்னதரே என்று முயன்றவரே, கிருபை நிறைந்தவரே, கிறிஸ்து இயேசுவே என் தஞ்சமே. ஆராதனை என் ராஜாவுக்கே மனதார செலுத்திடுவேன். ஆராதனை என் இயேசுவுக்கே நன்றியோடு செலுத்திடுவேன். நன்றி ஆண்டவரே, நன்றியோடு நாங்கள் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். உம்முடைய பிள்ளைகளாக நீர் எங்களை தெரிந்தெடுத்த தேவன், உம்முடைய பாதத்தில் நிற்பதற்கு எங்களை தகுதியாக்கின தேவன், பாவத்திலும் சாபத்திலும் இருந்த எங்களை பரிசுத்தமான உம்முடைய திரு இரத்தத்தால் கழுவி உமக்கு சொந்த பிள்ளையாக மாற்றின தேவன் ஆண்டவரே. நீர் எங்களுக்கு முன்னே சென்று எங்களை கைவிடாத தேவனாய், எங்களை வழிகாட்டும் தேவனாய், வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். திகையாதே கலங்காதே, நான் உன் தேவன் என்று சொல்லி நாங்கள் கலங்கி போய் திகைத்து போய் நிற்கும் நேரங்களில் எல்லாம் எங்களை பலப்படுத்தின தேவன், வார்த்தைகள் மூலம் எங்களோடு பேசின தேவன், எங்களுக்கு சமாதானம் தந்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. நீ உயிரோடு இருக்கும் நாளெல்லாம் ஒருவனும் உனக்கு முன்பாக எதிர்த்து நிற்பதில்லை என்று சொன்னவரே, எங்கள் நடுவில் நீர் அற்புதங்களை செய்ய வல்லமையுள்ள தேவன் ஆண்டவரே. அற்புதமாய் எங்களை வழிநடத்த வல்ல தேவன் நீர் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். பயப்படாதே, நான் உன்னை மீட்டுக் கொண்டேன், உன்னை பெயரை சொல்லி அழைத்தேன் என்று சொன்னவரே. தாயின் கருவில் இருந்து எங்களை பெயர் சொல்லி அழைத்த தேவன் நீர். உமக்கே ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லமை உள்ள தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்கள் விண்ணப்பங்களின் சத்தம் ஒவ்வொன்றையும் கேட்கிறதற்காக, உம்முடைய செவிகள் திறந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். இதயம் நொறுங்கினவர்களை குணமாக்கி காயம் கட்டும் தேவனாக நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சத்துருவின் வல்லமைகளை எதிர்த்து ஜெபிக்க எங்களுக்கு பலம் தருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்களுக்கு நீர் பலத்த அரணாயிருந்து எங்கள் வழிகளை செம்மைப்படுத்தி தரும் தேவனாயிருக்கிறதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் கால்களை மான்கால்கள் போலாக்கி உயர்ந்த தலங்களில் எங்களை நிறுத்தி வைத்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. தாழ்மையில் இருந்து எங்களை தயவாய் தூக்கி எடுத்த எங்கள் நல்ல தேவனே, எங்கள் இல்லங்களில் நீர் எங்களோடு ஜீவிக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். தேவரீர் நீர் எங்கள் இருளை வெளிச்சமாக்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே, உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன்.
துயாதி தூயவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய அளவில்லாத அன்பிற்காக நான் உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய அளவில்லாத அன்பிற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. எங்களுக்கு எல்லாமுமே நீரே எல்லாமுமாய் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிரசன்னத்திற்காக உமக்கு நன்றி. உம்மை நாங்கள் நோக்கி பார்க்கும் நேரங்கள் எல்லாம் உம்முடைய மகிமையின் பிரசன்னத்தால் எங்களை நிரப்பும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய தூய பாதையில் நீர் எங்களை நடத்தி கொண்டு வருவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. பரிசுத்தமான உம்முடைய ரத்தம் எங்களுக்காகவே சிந்தப்பட்ட அந்த கடைசி துளி ரத்தத்தையும் ஒவ்வொரு துளி ரத்தத்தையும் எங்கள் இல்லங்கள் மேல், எங்கள் பிள்ளைகள் மேல், குடும்பங்கள் மேல் நான் தெளித்து ஆசீர்வதிக்கிறேன் ஆண்டவரே. நீரே எங்களை ஆளுகை செய்யும் ஆவியானவராய் இனிமேலும் எங்களை கரம் பிடித்து நீர் நடத்த வேண்டும் என்று நாங்கள் வாஞ்சித்து நிற்கிறோம் ஆண்டவரே. அப்பா உம் அன்பு ஒன்றே போதும் என் உயிருள்ள நாளெல்லாம். ராஜா உம் பாசம் ஒன்றே போதும் என் ஜீவிய நாளெல்லாம். நீரே எனதெல்லாம், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன். கல்வாரி நேசத்தினால் எந்தன் உள்ளம் மாறிற்றே. உம் தூய இரத்தத்தினால் எந்தன் பாவம் நீங்கிற்றே. நீரே எனதெல்லாம், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன். தினம் என்னுள்ள மதையாளும் தேவ ஆவியே, உம் தூய பாதையில் நடத்தும் என் தூய ஆவியே. நீரே எனதெல்லாம், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன், உம்மையே நேசிப்பேன். நன்றி ஆண்டவரே. நீர் எங்களுக்காக சிந்திய அந்த பரிசுத்தமான திரு ரத்தத்தால் நாங்கள் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. நாங்கள் சுகபலத்தோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. ஜீவனோடு உம்முடைய பாதத்தில் வந்து நிற்கிறோம் தகப்பனே. உம்முடைய கிருபை அளவில்லாதது என்றபடியால், உம்முடைய திருக்கரமங்கள் தலைகள் மேல் அமர்ந்தபடியால் நாங்கள் இன்றைக்கும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உயிரோடு சுகமாக இருக்கிறோம் ஆண்டவரே. குடும்பமாக நாங்கள் பலத்தோடு இருக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய கிருபைகளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறேன். உம்முடைய கிருபைகளுக்காக, தயவுகளுக்காக உமக்கு நன்றி. சத்துருவினால் நாங்கள் தோற்கப்படாது எங்களை காத்துக்கொள்ளும் தேவனாய் நீர் இருக்கிறதற்காக உமக்கு நன்றி. நாங்கள் நினைப்பதற்கும் அதிகமாகவே எங்களுக்கு கிருபை செய்யும் தகப்பனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் நடந்து உமக்குள் மேன்மை பாராட்டு செய்தவரே, உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். ஒவ்வொரு வார்த்தையிலும் நீர் உயிருள்ள தேவனாய் எங்களோடு பேசுவதற்காக உமக்கு நன்றி. ஆவிக்குரிய தேவனாய் எங்களை ஆளுகை செய்து கொண்டு நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. எமது தேவன் நீர் எங்களுடைய தேவன் என்று, அப்பா என்று உரிமையோடு உம்மை கூப்பிட வைத்த தேவன், உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய பிள்ளைகளாக நாங்கள் நடந்து
நாங்கள் உமக்குள் மேன்மை பாராட்ட செய்தவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உமக்கு நன்றி செலுத்துகிறேன் ஆண்டவரே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன் தகப்பனே. உமக்கு நன்றி செலுத்துகிறேன். நன்மையும் கிருபையும் எங்களை தொடர செய்தவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். எங்களுக்காக சிலுவை சுமந்து விடுதலை பெற்று எங்கள் கால்களை வலைக்கு நீக்கலாக்கி விட்டவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். வியாதிகள் பலவீனங்களில் இருந்து விடுதலை தந்து கொண்டிருப்பவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். எங்கள் விண்ணப்பங்களை எல்லாம் கவனமாய் செவிமடுக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எல்லா துதிக்கும் கனத்திற்கும் மகிமைக்கும் பாத்திரமான தேவன் நீர். எங்கள் வாழ்க்கையில் உள்ள தடைக்கற்கள் ஒவ்வொன்றிலும் நீர் அசைவாடி கொண்டிருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்துகிறோம் ஆண்டவரே. எங்களை தாழ்த்தி உம்மை ஆராதித்துக் கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. இந்த நேரம் உம்முடைய மகிமையின் பிரசன்னம் எங்கள் ஒவ்வொருவர் மேலும் இறங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். கர்த்தர் நீர் எங்கள் மேய்ப்பராய் இருக்கும் போது நாங்கள் தாழ்ச்சி அடைவதில்லை. கர்த்தர் நீர் எங்கள் ஆயனாய் இருக்கும் போது நாங்கள் வெட்கப்பட்டு போவதில்லை ஆண்டவரே. ஒவ்வொரு கணமும் எங்களை விசாரிக்கும் தேவனாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நீதியின் பாதைகளில் எங்களை நடத்துபவரே உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நன்மை செய்யும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்முடைய கோலும் தடியும் எங்களை தேற்றுவதற்காக உமக்கு நன்றி. ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் எங்களை தொடர்வதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் கண்மலையான தேவனே, எங்கள் உயர்ந்த அடைக்கலமாயிருப்பவரே, உன்னதமான தேவன் நீர் என்றுமே ஆராதிக்கிறோம் ஆண்டவரே. நீரே தூயாதி தூயவர் என்றுமே துதிக்கிறோம். உம்முடைய நாமம் தரிக்கப்பட்டவர்களாக உம்முடைய பாதத்தில் எங்களை தாழ்த்தி ஜெபம் பண்ணி ஜெபிக்க கற்று தந்தவரே உமக்கு நன்றி ஐயா. உமக்காக நாங்கள் காத்திருக்கும் போது எங்களை தலைகுனிந்து போக விடாமல், வெட்கப்பட்டு போக விடாமல் காத்து கொள்ளுகிற தேவன் நீர். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. இதுவரை நடத்தினது உம்முடைய கிருபை ஆண்டவரே. இன்றைய நாளிலும் நாங்கள் நிற்பதும் நிர்மூலமாகாமல் இருப்பதும் உம்முடைய சுத்த கிருபை ஆண்டவரே. இம்மட்டும் எங்களை நடத்தினது உம்முடைய கிருபை. எங்களுக்காக யாவையும் செய்து முடித்தது உம்முடைய கிருபை. சகலத்தையும் நீர் உருவாக்கின தேவன். வார்த்தையாலே அகில உலகத்தை உருவாக்கின தேவன் நீர். நன்மைகளின் நாயகன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் கிருபை நிறைந்த தேவன் என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இதுவரையும் எங்களை நடத்தினவரே, ஒரு தகப்பனை போல சுமந்து வந்தவரே உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். ஒரு தாயினும் மேலாக எங்கள் மேல் நீர் வைத்த அன்பிற்காக உமக்கு நன்றி. அக்கினி போன்ற சோதனைகளில் நாங்கள் நடந்தாலும் எங்களை கரம் பிடித்து இலகுவாய் நடத்தி வந்த தேவன் உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஐயா. கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாய் மாற்றின தேவன் எங்களை கரம் பிடித்து நீர் நடத்தினதற்காக உமக்கு நன்றி. உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. சத்துரு எங்களை தொட விடாதபடி உம்முடைய கரத்தின் பிடியில் எங்களை வைத்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆவியானவரே. ஸ்தோத்திரம் ஆவியானவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன். இதுவரை நடத்தினது உங்க கிருபைதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. தண்ணீரில் நடந்தாலும் மூழ்கி போகவில்லையே, அக்கினியில் நடந்தாலும் சேதம் ஒன்றுமில்லையே. உன் கரம் என் மீது இருப்பதை உணர்கிறேன். உன் கரம் என் மீது இருப்பதை உணர்கிறேன். தீங்கு ஒருபோதும் நெருங்காதையா. என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன்.
இதுவரை நடத்தினது உங்க கிருபதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. கண்ணீரின் பள்ளத்தாக்கை களிப்பாக மாற்றினீர், கவலைகள் பெருகும் போது கரம் பிடித்து நடத்தினீர். உந்தனின் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன், உந்தனின் தோள் மீது சுமப்பதை அறிகிறேன். சோதனை என்னை என்றும் தொடராதையா, என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். என்னை அணைக்கின்றீர், சுமக்கின்றீர், பாதுகாக்கின்றீர். இன்னமும் வாழ்கிறேன், உயிரோடு இருக்கிறேன், இதுவரை நடத்தினது உங்க கிருபதான். தகப்பனை போல சுமந்து கொண்டீரே, தாயினும் மேலாய் அன்பு வைத்தீரே. நன்றி ஆண்டவரே. கர்த்தர் நீர் எங்கள் அடைக்கலமும் புகலிடமுமாய் இருப்பதற்காக உமக்கு நான் நன்றி செலுத்துகிறேன். கர்த்தர் நீர் எங்கள் அடைக்கலமும் புகலிடமுமாய் இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் செலுத்துகிறேன் ஆண்டவரே. உம்முடைய பரிசுத்தமான நாமத்தை நாங்கள் உச்சரிக்கும் போதெல்லாம் சத்துருவின் வல்லமைகள் ஒவ்வொன்றும் அழிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மேல் சத்துரு வைத்த ஒவ்வொரு திட்டங்களும் எண்ணங்களும் நிர்மூலமாக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமத்தை சொல்லும் போதெல்லாம் சத்துரு நடுங்குவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வியாதிகள், பலவீனங்கள், மரணக்கட்டுகள் எல்லாம் தெரிபட்டு போவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. தேவரீர் நீர் சகலத்தையும் செய்ய வல்லவர். நீர் செய்ய நினைத்தது தடைபடாது என்று உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு துதிக்கிறேன் ஆண்டவரே. எங்களை சூழ்ந்து கொள்ளும் ஒவ்வொரு சத்துருக்களும் இயேசு கிறிஸ்துவின் வல்லமை உள்ள நாமத்தினால் முறியடிக்கப்படுவதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய பலத்த கருத்தை நாங்கள் காண செய்து கொண்டிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். சாபங்களை எல்லாம் ஆசீர்வாதமாக மாற்றி தரும் தேவாதி தேவன் நீர் என்றுமே ஸ்தோத்தரிக்கிறேன். நீர் எங்களுக்காக தந்த ஒவ்வொரு வாக்குத்தத்த வசனங்களையும், நீர் நம்ப பண்ணின ஒவ்வொரு வசனங்களையும் எங்கள் வாழ்க்கையில் நீர் நிறைவேற்றும் தேவனாயிருக்கிறதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். ஒவ்வொரு புதிய நாட்களையும் எங்களுக்கு தந்து அந்த நாட்களை நன்மைகளால் முடிசூட்டுகிற தேவனாய் நீர் இருப்பதற்காக உமக்கு நன்றி. வானமும் பூமியும் அழிந்தாலும் அழியாத உம்முடைய வார்த்தைகளுக்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். நீதிமான்களாக உம்மை நோக்கி நாங்கள் கூப்பிடும் போதெல்லாம் எல்லா விதமான உபத்திரவங்களுக்கும் எங்களை விடுவிக்கும் தேவனாய் நீர் இருப்பதற்காக உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன் ஆண்டவரே. என் தகப்பனே, நீர் செய்த நன்மைகளை சொல்லி முடியாதையா, அதை எண்ணி முடியாதையா. உள்ளத்தின் நாளத்தில் இருந்து நன்றி சொல்கிறேன், உம்மை பாடுகிறேன். என் தகப்பனே, நீர் செய்த நன்மைகளை சொல்லி முடியாதையா. என் தாழ்மையில் என்னை நினைத்தீர், என் நேழ்மையில் என்னை கண்டீர். எண்ணில் அடங்கா நன்மைகள் செய்தீர், எண்ணில் அடங்கா நன்மைகள் செய்தீர். நன்றி, உமக்கு நன்றி, நன்றி, உமக்கு நன்றி. என் தகப்பனே, நீர் செய்த நன்மைகளை எண்ணி முடியாதையா, அதை எண்ணி முடியாதையா. நன்றி ஆண்டவரே. நன்றியோடு உம்மை ஸ்தோத்தரிக்கிறேன்.
இன்றைய நாளில் உம்முடைய பாதத்தில் நின்றுமே ஆராதிக்கவும் துதிக்கவும் நீர் செய்த கிருபைகளுக்காக உம்மை நன்றியோடு ஸ்தோத்தரிக்கிறேன். என் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். ஆமீன் ஆமீன். இதுவரை நேரம் இணைந்து கர்த்தருடைய நாமத்தை உயர்த்தி உங்களை கர்த்தர் தாமே ஆசீர்வதித்து வழி நடத்துவாரான்னு வாழ்த்துகிறோம், ஆசீர்வதிக்கிறோம், கர்த்தருடைய கரத்தில் ஒப்புவிக்கிறோம். கர்த்தர் தாமே உங்களுடனே கூட இருந்து வழி நடத்துவாராக. நாங்கள் திரும்பமாக டிசம்பர் 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பமாகும் அந்த வகையில் இணையங்கள் கர்த்தர் பெரிதான காரியங்களை வழிநடத்துவாராக. அதுவரையும் கர்த்தருடைய பாதுகாப்பின் கரம் கூட இருந்து கர்த்தர் தாமே சந்ததி சந்ததியாக உங்களையும் குடும்பத்தாரையும் ஆசீர்வதித்து வழி நடத்துவாராக. காட் பிளஸ் யூ அம்மா. ஆமேன். ஆமென், ஆமென், ஆமென். நன்றி பிரதர். ஆண்டவர் உங்களையும் நிறைவாக ஆசீர்வதிப்பார் என்று இயேசு கிறிஸ்துவின் இனிய நல் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். நன்றி. காட் பிளஸ் யூ. ஆமேன் ஆமேன். ஆமென், ஆமென்.